Hi friends, welcome to Sowmi HomeMaker. இன்னைக்கு நம்ம Sowmi HomeMakerல பார்க்க போறது ஆனியன் போண்டா. அதாவது வெங்காய போண்டா வந்து எப்படி செய்யறதுன்னு தான் வந்து பார்க்க போறோம். சோ இது வந்து நம்ம கடையில செய்யற மாதிரியே நம்ம வீட்லயே வந்து அதே டேஸ்ட்ல வந்து செய்யலாம். இப்போ நமக்கு வந்து சூடா நல்லா ஆவி பறக்க ஆனியன் போண்டா எப்படி செய்யறது அப்படிங்கறத நம்ம வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன ஸ்லைஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தின்னாக மெலிசாக வந்து கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிக்குவோம். அப்போ தான் வந்து போண்டாவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி 2 வெங்காயத்தை வந்து கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாமே வந்து நல்லா தனித்தனியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி உதுத்தி வந்து எடுத்து வச்சுக்குவோம். மாவு கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஊற்ற முடியாது, அது எல்லாமே ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ போண்டா வந்து ரொம்ப கெட்டியாயிரும். ஸோ அதனால் மாவு சேர்க்காததுக்கு முன்னாடியே வந்து நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து நல்லா உதுத்தி எடுத்து வச்சுக்குவோம். பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா உதுத்தி எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்திக்குவோம். இல்லைனா மிக்சியில் நம்ம அரைச்சி கூட நம்ம வந்து சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை வந்து சேர்த்திருக்கேன். அடுத்து வந்து கருவேப்பிலை இலை வந்து இது கூட கொஞ்சமாக வந்து சேர்த்திக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் வந்து நம்ம சேர்த்திக்குவோம். அது கூட வந்து 2 பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை சேர்த்திக்கலாம். அடுத்தது காரத்துக்காக வந்து வரமிளகாய் தூள் வந்து 2 டீஸ்பூன் வந்து சேர்த்திருக்கேன். ஸோ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். 2 டீஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து சோம்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வாசனைக்காக. சோம்பு வாசனை பிடிக்கல அப்படின்னா நம்ம சோம்பு வந்து வெங்காயத்து கூட வந்து மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து நல்லா கோட்டாகிறதுக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். ஸோ மாவு சேர்த்துறதுக்கப்புறம் வந்து பிசைஞ்சோம் அப்படின்னா மிளகாய்த்தூள் இந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா கூட்டாகாது. ஸோ அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து பிசைஞ்சு வெங்காயத்து கூட கூட்டானதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு வந்து சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து வெங்காயத்தில் நல்லா கூட்டாயிடுச்சு. இதை வந்து நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மாவு வந்து சேர்த்திக்கலாம். இது கூட வந்து நமக்கு தேவையான மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திக்கிறோம். ஸோ உப்பு வந்து நமக்கு தேவையான அளவு தான். நான் வந்து 1 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்திருப்பேன். இது கூட வந்து கடலை மாவு வந்து 1 கப் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பச்சை அரிசி மாவு வந்து 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். ஸோ 1/4 கப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பினஸ் இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம அரிசி மாவு வந்து சேர்த்திக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது கூட வந்து நம்ம தண்ணி எதுவுமே வந்து மிக்ஸ் பண்ணல, வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே வந்து போதுமான அளவு இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வெங்காயத்து கூட வந்து மாவு நல்லா வந்து கோட் ஆகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு தண்ணி வந்து டேரெக்டாக நிறையா வந்து சேர்த்திடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். ஸோ அடியில் வந்து நிறையா மாவு இருக்கும், அது எல்லாமே வந்து நம்ம மேலே கொண்டு வந்து இந்த வெங்காயத்து கூட நல்லா கோட்டாகிற மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்குவோம். ரொம்ப வந்து கெட்டியாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா போண்டா வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்காது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அடியில் இருக்கிற மாவு எல்லாமே வந்து இந்த வெங்காயத்து கூட நல்லா கோட்டாகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டியதான். ஸோ நம்ம வந்து உருண்டை பிடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து ரொம்ப அமுத்தி உருண்டை பிடிக்கக்கூடாது. ஸோ ரொம்ப அமுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு போண்டா வந்து உள்ளே வந்து வேகாமல் இருக்கும், மேலே வந்து நல்லா கருகிரும். ஸோ அதனால் லைட்டாக அப்படி வச்சு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா இதில் எதுவுமே நான் நல்லா அமுத்தி உருண்டை பிடிக்கல, அப்படியே மேலால் வந்து அந்த ஷேப்பில் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து ஒரு கடாயில் நம்ம பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த போண்டா வந்து பொரிச்சு எடுக்கலாம். ஸோ ஸ்டவ் வந்து நம்ம ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா மேலே ஃபுல்லாக நல்லா கருகிரும், உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுக்க வேண்டியதான். பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து அதை நம்ம திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி எடுப்போம். இப்போ எண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொங்கி வருது. இப்போ
இப்போ 2 சைடு பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ போண்டா வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா சூப்பரான ஆனியன் போண்டா வந்து நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ஸோ ஒரு சூப்பரான ஆனியன் போண்டா வந்து நல்லா சூடாக ஆவி பறக்க நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ஒரு சூப்பரான அண்ட் ஈஸியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸு. ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சௌமி ஹோம் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.